உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் நாக் சிஸ்டம் டபுள் நாக் சிஸ்டம் அப்படின்னா சிம்பிளாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ஒரு சிங்கிள் நாக் சிஸ்டம் அப்படின்னா ஏதாவது ஒரு டிடெக்டர் மேபி எபோவ் ஃபால்ஸ் சீலிங் ஆர் பிலோ ஃபால்ஸ் சீலிங் ஆர் பிலோ ஃபால்ஸ் ஃப்ளோரிங் இதில் ஏதாவது ஒரு டிடெக்டர் ஆக்டிவேட் ஆனாலே உங்களுக்கு ஃபயர் அலாரம் வந்து ஜென்ரேட் ஆகிடும். அது வந்து சிங்கிள் நாக் சிஸ்டத்தில். இதுவே வந்து டபுள் நாக் சிஸ்டம் இன் ஃபயர் அலாரம் சிஸ்டம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு டிடெக்டர் ஃபஸ்ட்டு டிடெக்டர் ஆக்டிவேட் ஆகுது, ஏதாவது ஒரு டிடெக்டர் ஆக்டிவேட் ஆகுதுன்னா உங்களுக்கு ஃபயர் அலாரம் ஜென்ரேட் ஆகுது. அதுக்கு பதிலாக ஒரு ப்ரீ அலர்ட் சிக்னல் வந்து ஜென்ரேட் ஆகும். அந்த ப்ரீ அலர்ட் சிக்னல் எதுக்கு அப்படின்னா அங்கே இருக்கிற செக்யூரிட்டியாக இருக்கட்டும் இல்லை அங்கே இருக்கிற மெயின்டெனன்ஸ் டீமாக இருக்கட்டும் போயிட்டு அது எதனால் வந்து ஆக்டிவேட் ஆச்சு அப்படின்ற அந்த காசை கண்டுபிடிச்சி இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்கான ஒரு டைம். ஸோ பிஃபோர் ஃபயர் அலாரம் கெட்டிங் ஆக்டிவேட்டட் அண்ட் தே ஹாவ் சம் டைம் டு இன்வெஸ்டிகேட் த காஸ் ஆஃப் த டிடெக்டர் ஆக்டிவேஷன். ஸோ அப்போ இந்த டபுள் நாக் சிஸ்டத்தில் என்ன நடக்கும் அப்படின்னா 2 டிடெக்டர் ஆக்டிவேட் ஆனால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த ஃபயர் அலாரம் வந்து ஜென்ரேட் ஆகும், இல்லைன்னா ஆகவே ஆகாது. இது வந்து டபுள் நாக் சிஸ்டம். ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபயர் அலாரம் சிஸ்டத்துக்கு